ஹாய், என் பேர் மோனிஷா, குரோம்பேட்லேருந்து வரேன். நம்ம சில்வர் ஸ்பூன் சேனலுக்காக இன்றைக்கி ஹோல் வீட் கஸ்டர்ட் குக்கீஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இப்போ கஸ்டர்ட் குக்கீஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த உப்பில்லாத வெண்ணெய், இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஸோ இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவனை வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். 180 டிகிரியில் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ண போகிறோம். ஸோ பட்டரை வந்து பீட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ரூம் டெம்பரேச்சர் பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக இருக்கணும் பட்டர். ஸோ இப்போ இந்த பட்டரோட நம்ம வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா லைட் ஆகிடுச்சு. ஸோ பிளெண்டர் வேணும்னு அவசியம் இல்லை, கையிலேயே கூட நீங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம வந்து வெனிலா எசன்ஸ், ஏலக்காய் பொடி, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது கூட கோதுமை மாவு, கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் கை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்பேச்சுலா இருந்ததுன்னா யூஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ கை வச்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து பட்டர் அதிகமாகிடுச்சு, மாவு கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இன்னும் கொஞ்சம் மாவை ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து இப்போ சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்குது, ஒட்டாது நீங்கள் தொட்டிங்கன்னா. ஸோ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது வந்து நீங்கள் வேணும்னா சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணிவிட்டு குக்கி கட்டர்ஸ் இருந்தது அப்படின்னா சும்மா ஏதாவது ரவுண்ட் கட்டர், பாட்டிலோட மூடி எதை வச்சுனாலும் ஷேப் பண்ணி ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிறவங்க என்ன பண்ணலான்னா சும்மா இந்த மாதிரி சின்னதாக உருட்டிட்டு கையிலேயே உருட்டி இப்படி லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேக் பண்ணி எடுக்கலாம். ஸோ அது உங்கள் கம்ஃபர்டபுள் பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நான் இப்போ ரோல் பண்ணியும் காமிக்கிறேன், அந்த மாதிரியும் காமிக்கிறேன், எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் வந்து பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா ஏதாவது ஒரு பாலித்தீன் ஷீட்டு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா ஒட்டாமல் குக்கியை எடுக்கிறதுக்காக தான். ஸோ இதில் நான் கொஞ்சமாக மட்டும் எடுத்துக்கிறேன். இது மேலே இன்னொரு பட்டர் ஷீட் வச்சு தான் உருட்ட போகிறேன். ஸோ இப்போ உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா வெறும்னே மாவை கூட டஸ்ட் பண்ணிவிட்டு சும்மா ரோல் பண்ணலாம். இது ஒட்டாமல் வர்றதுக்காக தான். சும்மா ஒரு ஸ்மூத்னர், இது பேர் ஃபாண்டன்ட் ஸ்மூத்னர். இது அவசியம் கிடையாது, பட் குக்கீஸ் ஈவனாக இருக்கணும் டாப்புங்கிறதுக்காக நான் அதை வச்சு லைட்டாக ஸ்மூத் பண்ணிக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி ஸ்டார் குக்கி கட்டர்ஸ் எடுத்து வந்திருக்கேன். ஸோ இதை வச்சு கட் பண்ணிக்கலாம் நம்ம. நீங்கள் வந்து வெறுமனே சும்மா ஏதாவது மூடி இருந்ததுன்னா அதோட ரவுண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம் பின்னாடி.
ஸோ இந்த ஜாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ இதோட வந்து இந்த பைப்பிங் பேக் உள்ள போட்டு சும்மா மேலே ஒரு டிண்ட் ஆஃப் ஜாம் வச்சிங்கன்னா ஜாம் குக்கீஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக இதை எடுத்துக்கிறேன். நார்மல் ஜாம் தான், அது நல்லா ஸ்பூன் வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணனால அது கொஞ்சம் நல்லா கன்சிஸ்டன்சி லூஸ் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து நான் பைப்பிங் பேக்குள்ளே போட்டுக்கிறேன். பைப்பிங் பேக் இல்லாதவங்க வந்து சும்மா எடுத்து ஸ்பூன்லேயே ஒரு டாட் வச்சுக்கலாம், ஒரு ஈவனாக ஒரு லுக்குக்காக தான். ஸோ இந்த மாதிரி ஒரு குக்கி ட்ரே இதை எடுத்துட்டு சும்மா கை வச்சு எடுத்தாலே வரும். அப்படி இல்லைன்னா தோசை கரண்டி இருக்குல்ல, அதை வந்து அடியில் விட்டு இப்படி எடுக்கலாம் நீங்கள். இது வந்து திக்னஸ் வந்து ஒரு 1/2 inch திக்னஸ் இருந்தால் போதும். இது கொஞ்சம் பெருசாகும். ஸோ இதுக்கு நடுவில் வந்து ஜாம் வச்சுக்கலாம். ஸோ சும்மா ஒரு நடுவில் ஒரு டாட் கலர்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸ் ரொம்ப லைக் பண்ணுவாங்க, அதுக்காக தான். ஸோ இப்போ இது வந்து ஒரு வெரைட்டி, இதுலேயே நான் இன்னும் ஒரு 2 வெரைட்டி மாதிரி காமிக்கிறேன். ஸோ இதே மாவில் வந்து கொஞ்சம் சாப் நட்ஸ் எடுத்துருக்கோம்ல, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட குக்கீஸ் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த நட்ஸை வந்து இதோட போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த குக்கீஸை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணிக்கலாம். நம்ம குட்டி குட்டி ஸ்கொயர்ஸாக. ஸோ இதையும் லைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தின்னாக ரோல் பண்ண வேணாம், பட் ரொம்ப லைட்டாக ரோல் பண்ணிக்கலாம் இதை. ஸோ சைட்ஸை வந்து கட் பண்ணிக்கோங்க, ஈவனாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ இது ஒரு வெரைட்டி. ஸோ இப்போ இந்த வெரைட்டியும் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து இதில் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுவும் எல்லாருமே பண்ணலாம், சும்மா ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணுறது தான். எப்போவுமே குக்கீஸ் ப்ளேஸ் பண்ணும்போது கொஞ்சம் இடம் விட்டு ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா குக்கீஸ் வந்து ரைஸ் ஆகும், எக்ஸ்பேண்ட் ஆகும், இல்லைனா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வெரைட்டி பார்க்கலாம். இது ஒன்றுமே இல்லை, சும்மா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோம்ல அந்த டோ, அதில் வந்து குட்டியாக ஒரு பால் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா உருட்டிக்கோங்க. குட்டி அந்த பூரிக்கு உருட்டுவோம்ல, அந்த மாதிரி குட்டி பாலாக உருட்டிக்கோங்க. லைட்டாக இதை வந்து லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணிவிட்டு நைஃப் இருந்ததுன்னா இப்படி ஒரு க்ராஸ், இப்படி ஒரு க்ராஸ் போட்டுட்டு. ஸோ இப்போ நம்ம குக்கீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவனும் 180 degree 10 minutes ப்ரீ ஹீட் ஆயாச்சு. இதை வந்து ஒரு 20 minutes அவனில் வச்சு எடுக்க போகிறோம். ஸோ இது வந்து 20 minutes பேக் ஆகட்டும். ஸோ இப்போ நம்ம குக்கீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. 10 நிமிஷம் ஆறிடுச்சு. ஸோ இது எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும்ல, நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். ஸோ இப்போ இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருந்ததுன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எப்போவுமே ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சில்வர் ஸ்பூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட் கஸ்டர்ட் குக்கீஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கோதுமை மாவு 1 கப், ப்ரௌன் சுகர் 1/2 கப், கஸ்டர்ட் பவுடர் 1/4 கப், உப்பில்லாத வெண்ணெய் 100 கிராம், ஏலக்காய் பொடி 1 சிட்டிகை, மிக்சட் நட்ஸ் சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சது கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம் நறுக்கி வச்சது கார்னிஷ் பண்ணுறதுக்காக, வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் 1/2 டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன், ஜாம் கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம்.